ஹே காய்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் சந்திக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-in-1 ஃபோன் ஸ்டாண்ட் தாங்க. செல்ஃபி ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன 3-in-1 பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃபி ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரைபாட் மாதிரியும். அண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கையிலே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இப்போ ட்ரைபாட் செட் பண்ணிட்டு வந்துட்டோம்னா நம்ம லாங்கில் வந்து உட்கார்றப்ப அந்த ரிமோட் மாரி கொடுத்துருக்காங்க. அதிலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாக்கும் வச்சுருக்காங்க, டைட் வச்சுருக்காங்க. ப்ளஸ் அந்த ஃபோன் ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் ஹேண்டில் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். சூப்பர் பக்காவாக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே கொடுக்குறேன். இதோட ஃபுல் வீடியோ வேணுன்னா ப்ரொஃபைலை செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்தா தெரிஞ்சுக்கோங்க. தேங்க்யூ, பை, சி யூ.